ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, இந்த சீரடி சாய்பாபா வாக்கு கொடுத்தேன்னா ஒருபோதும் அதற்கு மாற்றாக வேறு எதுவும் நடக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே. இதோ இப்போது வாக்கு கொடுக்குறேன். உன் மனசில் இருக்க கவலை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த கவலையும் வருத்தமும் இனிமேலும் நீடிக்காத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்ல வருமானம் வருவதற்கான வழிகளை செஞ்சு கொடுத்துட்றேன். நீ என் மேலே வச்சிருக்க தூய பக்திக்கு நிச்சயம் உனக்கு பலன் கிடைச்சே தீரும். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல இனி எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தரப்போகிறேன். தேவையற்ற வீண் விரயங்களையும் வருத்தங்களையும் நினச்சி கவலைப்படாத. உனக்காக சேமிப்பை உருவாக்கி கொடுத்து நிறைய வருமானம் கிடைக்கும்படியும் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும்படியும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுக்குறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல வளமும் நலமும் வந்து சேரப்போகுது. நீ இழந்தது எதுவுமே, உன்னை விட்டு போனது எதுவுமே உன் வாழ்க்கைக்கு இழப்பு கிடையாது. அது உன் வாழ்க்கைக்கு முடிவும் கிடையாது. இப்போது நான் உனக்காக உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை புதுசாக தொடங்கி வைக்க போகிறேன். அதன் மூலமாக நான் உனக்கு கொடுத்துக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் மூலமாக இன்னும் நிறைய சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும் என் செல்லமே. நீயும் கவலைப்படுறதை நிறுத்திட்டு இந்த சாயப்பா உனக்கு கொடுக்க போகிற அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ள தயாராகு. நீ சந்தோஷமாக சிரிப்பும் மலர்ச்சியான முகமுமாக நிம்மதியாக வாழுவதற்காகவே இந்த சாயப்பா உனக்கான அழகான கதவை திறந்து வைக்க போகிறேன். நீயும் நம்பிக்கையோடு தைரியமாக முன்னேறிப்போ. நீ எப்போது மன உறுதியோடு இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல முக்கியமான நிகழ்வுகளை நடத்தி கொடுப்பேன். நீ செய்த பிரார்த்தனைகள் எதுவும் வீண் போகாத அளவுக்கு உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்துருமோ, நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துருவோமோன்னு நீயாகவே யோசிக்க பயப்படாத. எதையும் மாற்றி கொடுக்குற சக்தி இந்த சாயப்பாக்கு இருக்கிறது தானே. உன் வாழ்க்கையை நான் கண்டிப்பாக மாற்றி அமைக்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். நீ என்கிட்ட கேட்டதை விட நான் உனக்காக தயார் செஞ்சு வச்சுருக்க வாழ்க்கை மிக பெருசு. அவசரப்படாமல் பொறுமையோடு இரு. காலம் கண்டிப்பாக சரியாகும். நீ பெருமை அடையும்படியும் வாழ்க்கையை உயர்ந்து வெற்றிகரமாக சந்தோஷமாக வாழும்படியும் இந்த சாயப்பா செஞ்சு கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் காலம் உனக்கு சாதகமாக மாறும். நீயும் எங்கேயும் யார்கிட்டையும் உதவி கேட்டு போகாத அளவுக்கு, யாரிடமும் கையேந்தி நிற்காத அளவுக்கு உனக்கான உதவியை நானே செஞ்சு கொடுத்து உனக்கானதை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை உண்மையாக நேசிக்கிறவங்க கூட சில நேரங்களில் நீ எதிர்பார்க்குறத செய்யாமல் உன்னை காக்க வைக்கலாம், தவிக்க வைக்கலாம். ஆனால் உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த சாயப்பா உன்னை ஒருபோதும் தவிக்க விடமாட்டேன். உன் வேதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் கண்ணீரை தொடச்சி உன் உள்ளத்தில் இருக்கும் ஏக்கத்தை தீர்த்து உன்னை தலை நிமிர்ந்து தைரியமாக நான் வாழ வைக்கிறேன் என் தங்கமே. நீ தனியாக இல்லை, இந்த சாயப்பா ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய மொத்த பாரத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிரு. கவலைகளை எல்லாம் மனசில் சுமந்துக்கிட்டே இருக்காங்க. உன் முயற்சியை மட்டும் நம்பிக்கையோடு தொடர்ந்து செய். நீ எதிர்பாராத பல அற்புதங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொடுக்கணும்னு இந்த சாயப்பா ஆசைப்படுறேன். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் என்னை மனசில் நினச்சிக்கிட்டு செஞ்சினா அதில் உனக்கு உண்மையான வெற்றி வந்து கிடைக்கும். உன் செயலை நல்லதாக மாற்றி உனக்கு வெற்றியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு தந்தையாகவும் காவல் தெய்வமாகவும் குருவாகவும் நான் எப்போதும் இருந்து உன்னை ஊக்கப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். நம்பிக்கையோடு என்னை மனசில் நினச்சிக்கிட்டாலே உனக்கான நல்லதையெல்லாம் நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமை உனக்கு தெரியாது. யாராலும் அசைக்க முடியாத சாதனைகளை செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த பிள்ளையாக இருக்கும் நீ வாழ்க்கையை நினச்சி ஏன் வருத்தப்படுற? நீ எப்போது மனசு தளர்ந்தாலும் இந்த சாயப்பா உனக்காக துணையாக வந்து உன் பக்கத்தில் நின்றுடுவேன். நீ எப்போ வேணும்னாலும் என்கிட்ட பேசலாம்.
நான் உனக்கு நிழலாக இருந்து உன் வாழ்க்கை பயணத்தில் வழி காட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறேன். வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்கள் மட்டுமே வருதுன்னு மனம் தளராதே. இது உன் வாழ்க்கையில் கடைசி சங்கட காலம்ன்றதை நினச்சி தைரியமாக இரு. இப்போது இன்னையோட உன்னுடைய சங்கடங்களும் வருத்தங்களும் மனவேதனைகளும் முடிஞ்சு போய் உனக்கான சந்தோஷ வாழ்க்கை தொடங்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமே ஒவ்வொரு நாளும் வெற்றியும் உயர்வும் உன்னை தேடி வந்துக்கிட்டே இருக்க போகுது. பேரும் புகழும் பெற்று நீ வளமான முன்னேற்றத்தோட வாழ்க்கை வாழ தயாராகு. மலை போல உறுதியோடும் அமைதியோடும் நீ வாழ போற. ராஜாத்தி ராஜனாக ராணியாக உன்னை உயர்த்தி வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நீ எங்கே காலடி வச்சாலும் அந்த இடம் நிச்சயம் செழிப்பாக மாறும். உன் வாழ்க்கையில் நலமும் வளமும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியும்படி இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் நீ செய்கிற வேலையில் உனக்கு வெற்றி உண்டாகும். ரொம்ப நாளாக உன் வாழ்க்கையில் இருந்த கஷ்டம் வறுமையெல்லாம் நீங்கி நீ வளமையோட செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. ரொம்ப நாளாக எந்த விஷயம் உன் மனசை போட்டு உறுத்திக்கிட்டு பயமுறுத்திக்கிட்டு இருந்ததோ அது அனைத்தையும் சரி செய்கிறேன். கிரகங்களின் பாதிப்பிலிருந்து நீ விடுதலை பெற போகிற. என்னை அன்போடு நம்பிக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்காக இந்த சாயப்பா எல்லா விதத்திலும் உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்குறேன். உன் மனசில் அமைதி பிறக்கும். உன் வாழ்க்கையில் வளம் பிறகும். உன் தொழிலில் உயர்வு உண்டாகும் என் தங்கமே. நீ இழந்தது எதுவும் உனக்கான இழப்பும் கிடையாது. உன் வாழ்க்கைக்கான முடிவும் கிடையாது. உனக்கு ஒரு புது ஆரம்பத்தை கொடுத்து உனக்கான அமைதியான நல்ல விஷயங்களை நான் செஞ்சு தரேன். இன்னும் இன்னும் உன்னை சந்தோஷப்படுத்தி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் வந்து சேரும்படி இந்த சாயப்பா உனக்கான வெற்றி கதவை திறந்து வைக்கிறேன். என்ன நடந்தாலும் நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். தவிர்க்கவே முடியாத வேதனைகளை எல்லாம் தாங்கி நிற்கும் சக்தியாக, அதை சமாளிக்கும் வெற்றிகரமான பிள்ளையாக இந்த சாயப்பா உன்னை மாற்றி காட்டுறேன். உனக்கான நல்வழியை நான் உன் கண்களுக்கு காட்டுறேன். நீயாகவே ஒரு பெரும் சக்தியாக இருந்து வாழ்க்கையை ஜெயிக்கலாம் என் தங்கமே. இருள் சூழ்ந்திருக்கும் மண்ணுக்குள்ள ஒரு விதை எப்படி புதைக்கப்பட்டிருக்கோ அப்படிதான் இப்போது நீ விதையாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் முளைச்சிக்கிட்டு அந்த இருளையும் மண்ணையும் தாண்டி நீ வெளிச்சத்தை நோக்கி வெளிவர போகிறது நிச்சயம். கண்டிப்பா இந்த சாயப்பா உன்னை உயர்த்தி காட்டுவேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுற வேணாம். நீ தனியா இல்லை, என் அருள் உனக்கு துணையாக இருக்குது. உன்னை வாழ வைக்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் மனசில் இருக்க கவலைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். வீண் விரயமாக நீ எதையும் வீணாக்க வேண்டாம். எல்லா விஷயங்களையும் அலட்சியமாக நினச்சிடாம சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை அற்புதமாக நினச்சி பார்க்க பழகு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கு நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். நீ செய்யும் முயற்சிகள் யாவற்றிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் மனசில் இருக்கிற நல்ல எண்ணங்களுக்காகவே நான் உன் வாழ்க்கையில் வெற்றியை மலரச் செய்வேன். உன் உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். உன் முயற்சிகள் யாவற்றிலும் உனக்கு வளர்ச்சி உண்டாகி லாபமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த சாயப்பா செய்கிறேன். தடைகளே நீ உன் வாழ்க்கையில் இருக்காது. நீ போகும் பாதையை நான் தெளிவாக வடிவமைச்சிட்டேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வீணாக போக விடமாட்டேனே செல்லமே. நீ தைரியமாக முன்னேறும்போது என் அருள் கண்டிப்பாக உன் முயற்சிகள் யாவற்றிலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இப்போ உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகுது. நீ சற்றும் எதிர்பாராத பெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்து இந்த சாயப்பா உன்னை இன்பத்தில் மிதக்க வைக்கிறேன். நீயும் முழு மன நிறைவோட எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரம் வந்துருச்சு. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்து உனக்கு நல்ல காலத்தை உருவாக்குறேன் செல்லமே. உனக்கு எது நல்லதுன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். நீயாகவே சில விஷயங்களை பார்த்து பயந்து இது வேணாம்னு பின் வாங்கினாலும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்கான நன்மையை யார் தடுத்தாலும் உனக்கு செஞ்சு கொடுத்தே தீருவேன். நீயே அறியாமல்
உனக்கே தெரியாமல் உன் பாதையை நான் சீர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் அகற்றி தீமைகளை எல்லாம் போக்கி நன்மைகள் நிறைந்த நல்ல விஷயங்களை உனக்காக நடத்தி கொடுக்கவே இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன்.